அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் 2ஆம் தேதி எந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும், அடுத்த 3 நாட்களுக்கு எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது, குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்களில் சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் குறிப்பாக 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இடிடக்கூடிய கனமழையும் ஒரு சில மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தென்னிந்திய பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டலத்தின் கீழடுக்கில் கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் சந்திக்கும் போது நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் சூறாவளி காற்றுடன் நாளை நாட்கள் 40 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்று வீசக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் 2/5/2023 நாளை நாட்கள் செவ்வாய்க்கிழமை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடிடக்கூடிய கனமழையும் ஒரு சில இடங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் தேனி ஆகிய மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்க்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதேபோன்று நாளை மறுநாள் வரக்கூடிய 3/5/2023 அன்றைய நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான இடங்கள் இடிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், தருமபுரி, பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் தேனி ஆகிய மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்க்கும் என அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நாட்கள் 4/5/2023 அன்றைய நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்கள் இடிடக்கூடிய கனமழையும் ஒரு சில மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நிறைய ஒரு சில பகுதியில் லேசமாக மிதமான மழையும் அவ்வப்போது இடிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 37 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் குமரிக்கடல் பகுதி, மன்னார் வளைகுடா, கேரளா கடலோர பகுதியில், மாலத்தீவு மற்றும் லட்சத்தீவு ஆகிய பகுதியில் சூறாவளி காற்று 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கட்டாயம் கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.